வணக்கம். இன்றைக்கி ரேக்ஸ் கிச்சனில் ஹெல்தியான கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என் குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் கொடுத்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு கொஞ்சமாக வெண்ணெயை தடவிக்கலாம். உங்கள்கிட்ட வெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நெய்யில் கூட செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 பிரெட் ஸ்லைஸ் சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்த பிறகு மறுபக்கமும் திருப்பி போட்டு மறுபக்கமும் லைட்டாக குக் ஆன பிறகு நம்ம கொஞ்சமாக சீஸை மேலே நம்ம தூவி விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சீஸை சேர்த்துக்கோங்க. ஒரு பிரெட் ஸ்லைஸ் மேலே இன்னொரு பிரெட் ஸ்லைஸை வச்சுட்டு நம்ம தோசை திருப்பி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் மறுபடியும் கொஞ்சமாக வெண்ணெய் இல்லைன்னா நெய் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துட்டு 2 பக்கமும் திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம குக் பண்ணுறப்ப அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ சீஸ் பிரெட் டோஸ்ட் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு 2 கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக ப்ரக்கோலியை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் குக் ஆன பிறகு தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த ப்ரக்கோலியில் சால்ட்டும் பெப்பரையும் சேர்த்துட்டேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஹெல்தியானதும் கூட. இப்போ இதை நம்ம டிஃபன் பாக்ஸில் வச்சிடலாம். என் குழந்தைங்களுக்கு ஓரமாக அந்த பிரெட் ஸ்லைஸில் இருக்கிறதெல்லாம் பிடிக்காது, அதனால் ஓரத்துலலாம் நான் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இது கூடவே இன்றைக்கி யோகட் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் யோகட்டையும் நான் இன்றைக்கி கொடுத்து விடுறேன். சில குழந்தைங்க அதிகமாக எந்த பொருளையுமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக நம்ம மாற்றி மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.